Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. இப்போ ரெக்கார்டிங்ல இருக்கு. அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. இதுக்கு earlier we faced மாதாஜி பத்மா மாதாஜி. சோ அதுவும் போயிட்டு இருக்கட்டும். நீங்க ரெக்கார்டிங்கும் உங்களோட கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகே மாதாஜி. மாதாஜியை நான் வந்து ஹோஸ்ட் பண்ணிடுறேன். எங்க இருக்கு மாதாஜி? எங்க இருக்கு? நீங்க ஆண்ட்ரைஸ் பண்ணுங்க. எனக்கு காணலையே. அதான் கிடைச்சுட்டு. ஐ காட் இட். உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன். Thank you, Mataji. Hare Krishna. Continue, Mataji. All the best. Thank you, Mataji. Thanks a lot, Mataji. Hare Krishna, Mataji. Pronounce, Mataji. Hare Krishna, Hare Krishna. Hare Krishna. இதில் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம வந்து இப்போ 7.29ல அந்த ஸ்லோகம் படிக்கிறதா? யார் படிக்கிறீங்க? இந்த ஸ்லோகம் படிங்க. 7.29. ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆஸ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத் விதுஹு கிருத்ஸ்னம் அத்யாத்மமம் கர்மசாகிலம். இதுல என்ன சொல்றான்னா, நம்ம முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவியோடையோர் பக்தி தொண்டில் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனுக்கு என்னன்னு சொல்றாரு? கடவுள் என்ன சொல்றார்? நம்ம வந்து முதுமையிலிருந்தே ஹரே கிருஷ்ணா முதுமையிலிருந்தே நம்ம வந்து யாரு மரணத்திலிருந்து எப்படி வெளியில வரலாளோ, அவ அறிவு இருக்கிறாளோ வந்து அவ வந்து என்னோட பக்தி தொண்டில நிச்சயமா என்கிட்ட வந்துருவாங்கிறார் பகவான். அதை பத்தி என்னைக்குமே நம்ம என்ன பண்ணணும்னா, திவ்யமான செயல்களை பற்றுமே நம்ம என்னைக்குமே நம்மளுக்கு மனசுல வச்சுக்கணும். அதுதான் அவதான் ரியலி அவதான் ட்ரூ பிரம்மனி. அது வந்து இப்ப இதுல நம்ம 4 இருக்கு. பிறப்பு இறப்பு முதுமை நோய். இந்த வந்து இது என்னெல்லாம் இதை எதை பாதிக்கிறது? ஜட உலகத்தை இது பாதிக்கிறது. இது வந்து நம்மளோடது வந்து ஆன்மீக உடல் இல்ல. நம்ம வந்து ஆன்மீக உடலுக்கு என்னெல்லாம் இருக்கு? பிறப்பு இறப்பு முதுமை நோய் எல்லாமே எதுவுமே கிடையாது. நம்மளோட இந்த பௌதிக உடலுக்கு தான் இதெல்லாம் உண்டு. அதனால வந்து அவன் வந்து ஆன்மீக உடல் நம்ம போனதுன்னு என்ன பண்ணணும்? பரமபுருஷர் பகவானோட ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு எப்படி அர்ஜுனன் இருந்தாரு அதே மாதிரி நம்ம யாரு அதுல பக்தி தொண்டில இருக்கிறாளோ அவதான் நிச்சயமா முக்தி பெறுவா. அதனாலதான் நம்ம வந்து பிரம்மாஸ்மின்னு நம்ம வந்து ஒரு பிரம்மனாக அவ நம்மளையே ஆன்மீக ஆத்மாவாக நம்மளுக்கு நம்ம ரியலைஸ் பண்ண வேண்டியது தான். இதுதான் அதுதான் அதுக்கு என்ன சொல்றான்? அதுதான் பிரம்ம ஞானம். இது வந்து இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்குன்னா, பக்தி தொண்டில யாரு இருக்காளோ, யாரு வந்து அவ தூய பக்திகளா இருந்து அந்த பிரம்ம நிலையில அவ வந்து திவ்யமான நிலைய அவதான் நிலைவுக்கு போவாது. அவ என்ன பண்ணுவா? அவ வேற திவ்யமான செயல்களை மட்டுமே செய்வா. இப்போ 7.30 படிக்கிறேனா? படிக்கிறேன் மாதாஜி. ஷாதி ரமணி மாதாஜி, ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் மாதாஜி, நேத்துக்கு மாதிரி ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல படிக்கலாம் மாதாஜி. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அருள்மொழி மாதாஜி நீங்க வாசிங்க. அக்ஷய் யாரு? அக்ஷய் புதுசா இருக்கு. அருள்மொழி மாதாஜி நீங்க வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாதி பூத தித்வயி தெய்வம் மாம் சாதி யஞ்ஞம் சயே விதுக பிரயாண காலே அபிச்ச மாம் கே விதுர் யுக்த சேதச. பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லா வித யாகங்களையும் ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷன் பகவானான என்னை அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாங்கன்னா வந்து பௌத்திக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரம புருஷர் பகவானான என்னை அறிய முடியும். யாரு பௌதிக தோற்றமோ தேவர்களோ எல்லா யாகங்கள் யாரெல்லாம் ஆள்பவனாக இருக்காளோ அவெல்லாம் பரமபுருஷனாக என்னை அறிஞ்சு என்னோட பற்றி என்னோட எப்போது அவ நினைவுல இருந்தா வச்சுக்கோங்க, அவ நிச்சயமா அவளோட மரண காலத்துல கூட என்ன பரம புருஷனான அவளுக்கு ரியலைசேஷன் நிச்சயமா வருங்கிற இதுல சொல்றா. அதனால நம்ம இதுல என்ன புரியுது? நம்ம இதுல இருந்து பௌதிக இதுல வந்துட்டு போயிட்டு நம்ம ஆன்மீகத்துல எப்படி பிரம்மனா எப்படி போனா நம்ம வந்து நம்மளோட இத வந்து பக்தியை நம்ம வந்து இத இன்க்ரீஸ் பண்ணணும். அடுத்த ஸ்லைடு மாதாஜி.
இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் என்னது பிரம்மன் ஆத்மா, ஜீவன் அழியாத வாழ்க்கை. ஆத்யாத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர், ஜீவனின் இயல்பு சுய. கர்மா வேலை முடிவு செயல்படுகள், பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். ஆதிபூதா பொருள் கையாளுதல், பொருள் இயற்கை. ஆதி தெய்வா உச்ச தெய்வன், இதில் அசைந்து தேவி தேவர்களுக்கு அடங்கும். அதியஞ்சனா தியாகத்தை அனுப்பிப்பவர் பரமாத்மா. அத்தியாஜனா எங்க வசிக்கிறார்? அனைவருடைய இதயத்திலும். இறக்க நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி நினைவுதான் இதோட இதுதான். இதுல என்ன சொல்றா? இப்ப அடுத்தது நாம வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன நம்மளோட? பிரம்மன் ஆத்மா. பிரம்மம்னா என்ன? ஆத்மா. அது வந்து அது அழியவே அழியாதது. வந்து அதுக்குதான் நம்ம பிரம்மன் சொல்றோம். அப்புறம் இன்னொன்னு செகண்ட் என்ன? அத்தியாத்மா. அத்தியாத்மனா என்ன? உடலின் வந்து அவ வந்து கட்டுப்பாட்டுக்களா இருக்கவாளதான் அத்தியாத்மான்னு சொல்லுவா. அதுதான் அவளோட ஜீவனோட இயல்பு. கர்மா வேலை முடிவு செயல்பாடுகள், பொருள் உடலுக்கும் வழிக்கும் செயல்கள். கர்மானா நம்ம வந்து எப்போது நம்ம வந்து நம்மளோட நம்ம எப்போதும் ஒரே நமக்கு இதுதான் நம்ம வேலை எப்போதும் பண்ணிட்டே இருக்காண்டு, அதுதான் அதுக்குதான் நம்ம இதெல்லாம் நம்ம இதுக்கு சொல்றோம். இது கர்மாங்கிற இதுக்குதான். அது வந்து என்ன ஆகுதுன்னா என்னெல்லாம் அது வந்து இதுல வந்து ஆதிபூதாக்கு என்ன சொல்றான்? சூரியன் சந்திரன் எல்லாம் தேவர்கள் எல்லாம் எல்லாம் அதெல்லாம் எதெல்லாம் அது இருக்கோ அதுக்குதான் ஆதி தெய்வம் என்று சொல்றது. இன்னொன்னு இது என்ன? இது வந்து அனைத்து ஜீவன்களை இதற்கும் பரமாத்மாக இருக்கிறவர் தான் பரமபுருஷனாகிய ஆதி யஜ்ஞான் சொல்றது. அதுதான் என்ன ஆதி எங்கே வந்து எங்க வசிக்கிறார்? வந்து எல்லாரோடையும் இதயத்திலையும் அவ இருக்கா, ஆதி யஜ்ஞா. அப்புறம் எப்படி இறக்கு நேரத்துல எப்படி கிருஷ்ணர் எப்படி நினைவு கொள்ளுது? அதுக்கு என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் எப்போதும், அதனாலதான் நம்ம பிகினிங்ல இருந்தே நம்ம வந்து என்னைக்குமே நம்ம ஹரே கிருஷ்ணா சாண்ட் பண்ணோம் வச்சுக்கோங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட ரத்தத்திலயும் அது ஊறிடும். அப்புறம் நம்ம இறக்க நேரத்துல அது ஒரு மன்னர் குலசேகரன் ஒருத்தர் இருந்தார். அவர் கேட்பாராம் பகவான்கிட்ட, நான் வந்து இப்படி நான் எப்போதும் நான் உங்களோட நினைச்சுட்டே இருக்கணும் பகவானே, எனக்கு நான் இறக்கும் தருவாயில்ல, என்னோட சப்போஸ் புலன்கள்லாம் ஒண்ணுமே வேலை பண்ணலன்னா நான் உன்னை எப்படி நினைக்கிறதுன்னு கேக்குறான். அதுக்கு பகவான் என்ன சொல்றாரா? நீங்க முதல்ல இருந்தே சான் பண்ணி வச்சுக்கோங்க, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அது வந்து ஒவ்வொரு ரத்தத்திலயும் ஒவ்வொரு செல்லுலயும் உள்ளுக்குள்ள போயிடுமா. அப்ப நம்மளுக்கு இருக்கும் தருவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலா உள்ளுக்குள்ள இருந்து எல்லாம் வருமா. அப்படி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. அப்படி ஒவ்வொரு செல்லும் சொல்லுமா. அதே மாதிரிதான் அர்ஜுன் வந்து எப்போ வந்து பகவான்கிட்ட முதல்ல பார்க்க போர்க்களத்துக்கு மேல அவர் வந்து உட்காந்துருக்கும் போது அவர் தூங்கும்போது கூட ஒவ்வொரு இதுல இருந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் இப்படி கேட்டுட்டே இருக்குமா. அப்படி ஒரு டிவோட்டி அவர் அர்ஜுனன். அதனால நம்ம எல்லாம் கூட இதெல்லாம் எக்ஸாம்பிள்லாம் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுல நம்ம இன்னும் இதெல்லாம் இது வந்து நம்ம வந்து அடுத்த சைடு போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவதி அப்பன் பிரபுஜி படிங்க. பிரபுஜி பகவதி அப்பன் பிரபுஜி கொஞ்சம் எல்லாரும் ரெடியா இருங்க. பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா நான் பேசுறது? பிரபுஜி படிங்க. பிரபுஜி நான் படிக்கிறேன், டைம் வேஸ்ட் கூடாது. ஆமா, இல்ல காந்திமதி மாதாஜி நீங்க படிங்க, அடுத்த ஆள் படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்மம் பரம் ஸ்வபாவோ அத்யாத்மம் உச்சதே பூத் பாகோத்பவ கரோ விசர்க்கக கர்ம சிம்சிதக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் சொபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்றும் அழைக்கப்படுகின்றது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இதுல என்ன சொல்றான்னா புருஷோத்தமாரான முழுமுதற் கடவுள் கூறினார் பிரம்மன் என்பது அழிவற்றதும் உன்னதமானதாகும். இது வந்து பிரம்மன்னா என்னது? அது வந்து அழிவற்றது, அழிவாகாது, உன்னதமான கூட. அது வந்து அதுல வந்து அந்த சுபாவமான நித்திய இயற்கையும் ஜீவாத்மாவும் அத்தியாத்மா என்று எல்லாம் கூப்பிடப்படுகிறது இதெல்லாம். அப்புறம் இந்த ஜீவாத்மான கடனுடர்களை செயல்களான் கர்மா என்னன்னா, நம்ம என்னைக்குமே கர்மா என்னன்னா நம்ம என்னைக்குமே ஒரு பண்ணினா வச்சுக்கோங்க, நம்ம பலநோக்கு செயல்களோட வச்சுருந்தா அவ என்னைக்குமே கர்மா பண்றவெல்லாம் பண்றா யூஸ்வலா. அது பண்றது ரொம்ப தப்பு. நம்ம என்ன பண்ணாலும் அதை நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது. நம்மள ஒவ்வொரு சாப்டர்லயும் நம்மளுக்கு பகவான் சொல்லிட்டே இருக்காரு. அது ரெண்டுமே மனசுல வச்சுக்கோங்க. ஒண்ணுமே நீங்க பண்ணினா அது கர்மா பண்ணிட்டு அது வந்து நீங்க திருப்பி நம்மளுக்கு ஏதாவது அதுல இருந்து வரணும். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, நம்ம ஏதாவது போறோம், நம்ம வேண்டிக்கிறோம், பகவானே இன்னைக்கு நீ இந்த காரியம் நான் இப்ப கொடுத்தேன்னா அவனுக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன் பிள்ளையாரேம்போம். இல்லாட்ட வேற ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு இது பண்ணுவோம். அது பண்ணவே கூடாது. அது வந்து நீங்க ஒண்ணுமே கேட்காமயே நீங்க வந்து பகவானோட லைட்டேன்னு வச்சுக்கோங்க, ஹரே நாம நீங்க சேன் பண்ணேன்னு வச்சுக்கோ, பகவான் உங்களுக்கு என்ன வேணுமோ ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் தருவார். அவர் நீங்க வந்து அவர்கிட்ட கேட்கறதுக்கு அவசியமே இல்லை. அவருக்கு ஒவ்வொரு இடத்துலயும் ஒண்ணு அவருக்கு உங்களுக்கு என்ன வேணும் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட். குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி. அதிபூதம் ஷரோபாவ புருஷாதி தெய்வம் தெய்வதம் அதித்யோ அதியக்னோ அகம் ஏவத்ர தேக தேக பிரதம் பிரதாம்பர தாம்பர உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டே கொண்டிருக்கும் பௌதீக இயற்கை அதிபூத எனப்படும் சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களிலும் இதயத்திலும் பரமாத்மாவாக வீட்டிற்கும் பரமபுருஷராகிய நான் அதிக யாகத்தின் இறைவன் அதிக யாகத்தில் என்று அழைக்கப்படுகின்றேன். அது என்னன்னு தெரியலங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாகத்தில் இருக்கின்றேன். அவ்வளவுதான். ஆயிடுச்சு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உடல் பிறந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உடல் பெற்ற ஆத்மாக்கள் சிறந்தவனே, எப்படி நம்மளுக்கு வந்து ஜட இயற்கை வந்து மாறிக்கொண்டே இருக்கும் இல்லையா? வந்து ஜடவர்கள் வந்து 6 நிலைகள் இருக்கின்றது. என்னெல்லாம் அது? பிறக்கிறான், வளருகிறான், அப்புறம் சிறிது காலம் அவன் வாழ்கிறான், அப்புறம் இனவிருத்தி செய்கிறான், அப்புறம் தடுக்கிறான், பின்னர் அழுகின்றான். இதற்கு ஜட இயற்கையே ஆதிபூதம் என்று இதுக்கு வந்து நம்ம இதோட வந்து அர்த்தம் எதுனா அர்த்தம் இதான் அர்த்தம். வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நிலையில ஆக்கப்பட்டு. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? ஒன்னும் இல்ல மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஓகே. ஒரு குறிப்பிட்ட நிலையில் நம்ம வந்து ஆக்கப்பட்டு அப்புறம் இன்னொரு நம்ம வந்து ஆக்கப்படுறோம். அதுக்கப்புறம் இன்னொரு நிலையில அது அழிக்கப்படுகிறது. எல்லாம் வந்து அது வந்து எல்லா கிரகங்களையும் சேர்ந்துதான் இந்த பரமபுருஷனோட விஸ்வரூபம் தான். அது என்ன சொல்றது? அதுக்கு ஆதி தெய்வதம் என்று கூறுகிறது. அப்புறம் வந்து பகவானோட கிருஷ்ணனோட விரிவிங்கெல்லாம் பரமாத்மா இல்ல ஆத்மாவோட இணைந்து உடல் வசிக்கின்றது இல்லையா? அதுக்கு என்ன சொல்றான்? அது ஆதி யஜ்ஞன் என்று சொல்றான். ஆதி யஜ்ஞன் எங்க இருக்கார்? பரமாத்மா இருக்கார். அவர் எங்க வீட்டில் இருக்கார்? எல்லாருடைய இதயத்திலும் இருக்கார். இந்த வந்து ஆனா இந்த வந்து பரமாத்மா வந்து நம்மளோடது வேற இல்ல. இதுதான் இந்த ஸ்லோகத்தை தான் நம்ம உருவத்துக்கார். அப்புறம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் போலாமா? லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி படிங்க மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி எல்லாருமே ரெடியா இருங்க மாதாஜி. படிக்கிறேன். அந்த காலே சமம் ஏவ அதனே. ஆமா மாதாஜி படிங்க மாதாஜி. ஸ்மரன் முக்தவாஸ் ஸ்லோக் கலேவரம் யஹ பிரயாதி மத்பாவம் யாதி நாஸ்தி யத்ர சம்சயா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் கண்ணில் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக
அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். அதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்றேன்னா, மேலும் தனது வாழ்வில் யார் என்னை இறுதி காலத்தில் என்னை மட்டுமே எண்ணிக்கிறாளோ அவளை உடலை விட்டால் உடனே அவ இயற்கை அடைகிறார். இதுல கொஞ்சம் கூட ஒரு சந்தேகம் கூட இல்லைன்னு சொல்ற. இதுல என்ன சொல்றதுன்னா நீங்க இப்போ நம்ம இறுதி காலத்தை நம்ம யாரு கிருஷ்ணா உணர்வில் முக்கியத்துவம் கொடுக்கிறாளோ, யாரு கிருஷ்ணா உணர்வுடன் உடல் நிக்கிறாளோ அவ நிச்சயமாக பரமபுருஷன் இயற்கைக்கு பரமபுருஷன் பகவான்ட்டு தான் போவார். அவர் தூய்மையாவும் இருப்பார். அப்புறம் அதனால எப்போதும் நம்ம பாருங்க, நம்ம என்னைக்குமே நம்ம எப்ப மரணத்தை நம்ம இது பண்ணினோம்னா, நம்ம தேவர்களை நினைச்சோம்னா நம்ம தேவர் உலகத்துக்கு போவோம், சிவனை நினைச்சோம்னா சிவன் உலகத்துக்கு போவோம், பிரம்மாவை நினைச்சோம்னா பிரம்மா உலகத்துக்கு போவோம். அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துல யாராவது நினைச்சுட்டு நம்மளோட உயிர் போச்சுன்னா திருப்பி அந்த குடும்பத்திலேயே திருப்பி அதே திருப்பி அதுலயே திருப்பி அதுலயே வந்துட்டு இருப்போம். அதனால நம்மளோட மனசுல என்ன வச்சுக்கணும், எப்போது நம்ம நம்மளோட உயிர் போகும்போது ஹரே கிருஷ்ணா சொன்ன போனா நம்ம கோலோகம் பிருந்தாவனுக்கு போவோம். நம்மளுக்கு எங்க போனோம், தேவர்கிட்ட போனா திருப்பி ரீபர்த் உண்டு, பாக்கி பிரம்மாட்ட போனாலும் ரீபர்த் உண்டு. நம்ம ஒரே ரீபர்த் இல்லாத இடம் கிருஷ்ணா கோலோக பிருந்தாவன் மட்டும்தான். அதனால எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க, எப்ப இருந்தாலும் நம்ம எப்படி எவ்வளவு நம்ம சேன் பண்றோமோ அத்தனை நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்ம போவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதுரி மாதாஜி படிங்க மாதாஜி அடுத்த ஸ்லோகம். மாதுரி மாதாஜி. லக்ஷ்மி மாதாஜி நீங்க படிச்சிட்டீங்கல்ல மாதாஜி, திருப்பி நெக்ஸ்ட் ரவுண்ட் வரப்ப நீங்க படிங்க மாதாஜி. மாதுரி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. மாதுரி மாதாஜி இல்ல மரகதவள்ளி மாதாஜி. ஓகே மாதாஜி. படிங்க மாதாஜி. ஒவ்வொரு கணத்திலும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன காமிக்கிறதுன்னு இந்த ஸ்லைட்ல அஹானி பூதானி கச்சன் தீபயமாலயம் சேஷாஹ ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதம்பரம். ஒவ்வொரு கணத்தில் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமாக வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். இதுல என்ன நிறைய இது மட்டும் 100,000 ஆயிரக்கணக்கான எல்லாம் மரணங்கள் எல்லாரும் டே டு டே சந்திக்கிறா. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை இருக்கிறது. தன்னை மரணமற்றது என்று ஒருத்தருக்குமே மரணத்துக்கு யாருமே தயாராக இருக்க மாட்டான். இதுதான் ஒரு உலகத்தில் எழுதுறது. இதுல இந்த ஸ்டைல்ல என்ன காமிக்கிறதுனா பாண்டவாசை பத்தி காமிக்கிறா. இவெல்லாம் இந்த இதுக்கு போறா இல்லையா, ஃபாரஸ்டுக்கு போறா இல்லையா, அப்போ எல்லாருக்கும் ரொம்ப ஜலம் ரொம்ப தாகமா இருக்கிறதுனால என்ன மாதாஜி? எதுவும் இல்ல மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. சரி சரி. எல்லாரும் ஒருத்தரா தண்ணி குடிக்க போறா. அங்க ஒருத்தர் தண்ணி அங்க அந்த கரையில ஒருத்தர் இருக்காரு. அவ ஒரு கொஸ்டின் கேக்குற, அந்த கொஸ்டினுக்கு யாரு இங்க இது பண்ணாலும் அவாதான் உயிரோட போக முடியுங்கிறா. அப்போ ஒருத்தருக்குமே ஆன்சர் தெரியல, எல்லாரும் மயங்கி விழுந்துடுறா. அப்போ துர்தராஷ்டிரன் என்னடாது, நம்ம போன தம்பிகள் நான் திரும்ப வரலையேன்னு அவர் போறார். அவர் அந்த கேட்ட கொஸ்டினுக்கு கரெக்டா அவர் ஆன்சர் பண்றாரு. அப்ப அவர் சொல்றா, நீங்க இந்த பிரதர்ல ஒருத்தரை தான் நீங்க உயிர் கொடுக்க முடியுங்கிறா. அப்போ நகுலம் சகாதேவன் போயிருக்கிற. அப்புறம் எல்லாரும் சொல்றா, இந்த மாதிரி பாருங்க, தன்னோட பிரதர்ஸ் கொடுக்காம அவர் அவ்வளவு கொடுக்குறாரு. அது யுதிஷ்டோட மகிமை சொல்றாரு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி. இதுதான் இந்த ஸ்டோரி இந்த ஸ்லைடோடது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு. மதனா மாதாஜி இருக்கீங்களா? மதனா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யம் யம் வாபி ஸ்மரணம் பாவம் தயஜத் யத்யத் கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பவாவித. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ
ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம வந்து அதான் நான் சொன்னேன்ல, உங்களுக்கு நீங்க இருக்கும்போது நீங்க எந்த உங்களோட சிந்தனை என்ன மனசுல வருதோ, உங்களோட குழம்ப பத்தி, ஐயோ நம்ம பொண்டாட்டிய பத்தியோ, இல்லாட்டா குழந்தைகளை பத்தியோ, இல்லாட்டா அப்பா மாதிரி, அப்புறம் அம்மா மாதிரி, அதே திருப்பி ஃபேமிலியில நீங்க அப்படியே வருவேன். அதுக்கப்புறம் பிரம்மா பத்தினா பிரம்மலோகத்துக்கு போவேன். அது மாதிரி சிவலோகம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நான் சாப்டர் அதே தான் இதுல. அதனால நம்ம வந்து அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து கிருஷ்ணா உணர்வு தான் எப்போது இருக்கணும். ஹரே கிருஷ்ணா சொல்லணும். நம்ம கோவிலுக்கு விருந்தாவன்ல நம்ம எல்லாம் போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அப்ப என்ன சொல்லணும், நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரேன்னு இந்த உச்சாடனம் பண்ணினா வாழ்வின் இறுதியில் மட்டும் நம்ம வந்து வெற்றிகரமாக ஒரு நம்மளோட லைஃப மாற்றிக்கொள்றதுக்கு இதுதான் நம்மளுக்கு வந்து சிறந்த வழி. வேற வழியே கிடையாது நம்மளுக்கு. இத மனசுல மட்டும் எல்லாரும் மனசுல எப்போதும் பெர்மனண்டா வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு. இதுல வந்து என்ன சொல்றான்னா, ஏற்கனவே இந்த பரத் மகாராஜா துறவரம் மேற்கொண்டு காண்டகம் சொல்லுது. நான் உங்களுக்கு ஸ்டோரி சொன்னேன் இல்லையா, நினைவு இருக்கா? அப்புறம் அவ எப்படி தப்ப வாழ்க்கையில் அவ ஈடுபடுகிறா. அதுக்கப்புறம் அவர் வந்து மாநில எப்படி அட்ராக்ட் ஆயிடுறாரு அவர். அதுக்கப்புறம் அவர் வந்து இவ்வளவு நல்ல நல்ல ஃபேமிலியில வந்து குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு வந்து பெரிய ஃபேமிலியில தவம் பண்றதுக்காக வந்தார். ஒரு கொஞ்சம் அவரோட இதால இந்த மானுக்கு அட்ராக்ட் ஆயிடுறார். அப்புறம் அதனால அவர் அதையும் நினைச்சுட்டு அவர் அந்த மான் சாப்பிட்டு இல்லையா, அது தன்னோட ஷெல்டர் அழிச்சுட்டு குடிக்கு அழிச்சுட்டு போய் அதை வந்து அதோட விளையாடி அதோட செல்லத்தோட இதெல்லாம் பண்ணார். அப்புறம் அடுத்த உங்களுக்கு நினைவு இருக்குல்ல இந்த ஸ்டோரி நான் சொன்னது மாதாஜி? இருக்கு மாதாஜி. நினைவு இருக்குல்ல? இருக்குங்க மாதாஜி. அதுல அப்புறம் எப்படி மரப்பிரிவை மானாக பறிக்கிறார் தான் இதுதான் இந்த ஸ்லைட்ல காமிக்கிறார். அதுக்கப்புறம் அவர் வந்து திருப்பி மானில் உடலை திறந்துட்டு மறுபிறவி எடுக்கிறார் அவர் பரத் மகாராஜர். அப்புறம் வந்து அவர் அதுதான் அங்கிரஸ் எல்லாம் சொன்னீங்களா உங்களுக்கு, அங்கிரஸ் அவர் பிராமண குலத்தில் பிறத்தல். அப்புறம் அவருக்கு வந்து பகவானின் கிருப்பையால ஒரு பிறவி நினைவு கூட அவருக்கு இருந்தது. அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு வாட்டி மன்னர் ரகுகன் ஒரு பல்லாக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு வர, அப்போ வந்து ஒரு பல்லாக்குல ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் குறையிறது. அதனால இவர் பரத் மகாராஜா வந்து அதுக்கு தூக்கறதுக்கு போறார். அப்ப அவர் தூக்கும் போது அவர் வந்து இப்படி குதிச்சு நடப்பாராம். அப்புறம் ரகுகுணன் நினைச்சு பாரான், என்னடா இவன் வந்து இப்படி பல்லாக்கு இப்படி ஆடுறதே. அவன் கேட்பானா, ஏன் இப்படி ஆடுறது? அந்த புதுசா வந்து ஆள் வந்து குதிச்சு நடக்கிறான் அரசரே, அதனாலதான் இப்படி ஆடுறதுன்னு. அவன் எதுக்காக அவன் குதிச்சு ஆடுறான்? அவரோடது என்னன்னா, அந்த எறும்பு ஏதாவது அங்க இருந்தா கூட அந்த எறும்பு கூட நம்ம தீங்கு அழைக்க கூடாது. அதே அவரோட மெயின் எய்ம். அதனால அந்த பல்லாக்கு என்ன பண்றதுன்னா, இவர் வந்து காதை ஸ்ட்ரெயிட்டா வச்சுக்கிறதுனால இப்படி ஜிக்ஸாக்கா போறதுனால அந்த பல்லாக்கும் ஜிக்ஸாக்கானா உள்ளுக்குள்ள உட்காந்துருக்கிற மன்னர் ரகுணன் ஒரே ரொம்ப அசௌகரியமாக அவர் ஃபீல் பண்றார். அப்புறம் அதுக்கப்புறம் மன்னருக்கும் ஜடபரதர் அவர் கோச்சுக்கிறார். என்ன நீ இப்படி எடுத்துன்னு போற பல்லாக்க, முன்ன பின்ன நீ பண்ணிருக்கியா இல்லையா, ஏன் நீ ஒழுங்கா இது பண்ண மாட்டேங்கிற, எதுக்கு குச்சுன்னு வரேன். அப்புறம் அவர் வந்து அப்புறம் அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருக்குது. அவருக்கு எவ்வளவு கோவம் வருது, என்னடா இவன் வந்து பாக்கியெல்லாம் ஒழுங்கா பல்லாக்க எடுத்துன்னு போறான், நீ இவன் மட்டும் ஏன் இப்படி குச்சு நடக்கிறான்னு எல்லாருக்கும் அப்படி தோன்றுது. அதுக்கப்புறம் இவர் ஜடபரதர் வந்து ஒண்ணுமே ஜாஸ்தி பேசவே மாட்டார். அவர் அந்த இதுல நிலைக்கு அவர் ரீச் ஆயிட்டார் அவர். அப்புறம் வந்து ஜடபரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் சொன்னதோட புத்திமுதி கூறினால அவர் சாஷ்டாங்கமா அவருக்கு இது பண்ணி, அதுக்கப்புறம் அவரோட மகிமை இது மாதிரி இதுதான் இந்த ஸ்லைட்ல இருக்கிறது எல்லாம். இதெல்லாம் ஒண்ணா இருக்கு பாருங்க ஸ்லைடு. ஒண்ணு ஸ்லைடு இந்த பல்லாக்கு எடுத்துட்டு போறார் இது. அதுக்கப்புறம் அந்த மூணாவதுல வந்து அந்த மானுக்கு எப்படி அவர் செல்லமா அவரு எல்லாத்தையும் அதோட விளையாடி அவர் சாப்பாடு போட்டு இதுதான் இந்த இது. அதுக்கப்புறம் அவர் நெக்ஸ்ட் பிறவியில கூட எப்படி முன்பிறவியோடது எல்லாம் நினைவு வச்சுட்டு இருக்கார். அதுதான் இதெல்லாம் இதுதான். அதுக்கப்புறம் அதான் இந்த ஸ்டோரி, எல்லாம் இதோட ஸ்டோரி இதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட் மாதாஜி. லதா முத்துக்குமார் மாதாஜி படிங்க மாதாஜி. எனவே அர்ஜுனா,
என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இது என்ன சொல்றாருன்னா, என்ன அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு, கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா அர்ஜுனாக்கு, என்னை இது எப்போதும் சதா சர்வ காலமும் நீங்க என்னை எண்ணிக்கொண்டு, அப்புறம் உனக்கு எந்த விதிக்கப்பட்ட கடமையோ போரிடுதலை நீ செய்யணும். அதனால் அந்த செயல்களை நீ எனக்கு அர்ப்பணித்து உன்னோட புத்தியும் மனத்தையும் எப்போது என்னையே நிலைநிற்கணும். அப்போதான் நீ என்னோட என்னோட இதுக்கு என்னோட எங்கிட்ட வருவேன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. இது நம்மளுக்கும் இது அர்ஜுனுக்கு சொல்றது இதெல்லாம் நம்மளுக்கும் சேர்த்துதான் அப்ளிகபிள். இது நம்ம எல்லாரும் இப்ப பௌதிக செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறா. எல்லாம் நம்மளுக்கு மனிதர்களுக்கு அதுவே இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. நம்மளோட கடமையும் தொழிலையும் விடணும்னு கடவுள் சொல்றதே கிடையாது. ஆனா அவருக்கு தொடர்ந்து அதையும் செஞ்சு என்னையும் நினைங்கிறா. உன்னோட நீ கடமை செஞ்சா அந்த பிரதிபலன் பார்க்காதே, அது எனக்கு அர்ப்பணிச்சுடு. அப்ப நீ இதுல இருந்து மீளுவாய். அதுக்கப்புறம் நீ தொடர்ந்து என்னையே ஸ்மரணம் பண்ணு. அப்ப நீ எங்கூட உன்னோட மனசையும் புத்தியும் கிருஷ்ணர்கிட்டயே நீ ஈடுபடுத்தி திருநாம உச்சிடத்துல எனக்கு இந்த உன்னோத லோகமான கிருஷ்ண லோகத்தில் எப்படி நீங்க வருவேன், அதுல கொஞ்சம் கூட துளி கூட சந்தேகம் இல்லைன்னு பகவான் சொல்றாரு. அடுத்த ஸ்லைட் மாதாஜி. நிர்மல் குமார் பிரபுஜி படிங்க பிரபுஜி. நிர்மல் குமார் பிரபுஜி. சரி, பத்மாவதி மாதாஜி. பத்மாவதி மாதாஜி எல்லாருமே ரெடியா இருங்க மாதாஜி. பத்மாவதி மாதாஜி மட்டும் படிங்க, மத்தவங்க எல்லாம் மியூட் பண்ணிருங்க. கவிதா மாதாஜி, பத்மாவதி மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி படிங்க மாதாஜி. பத்மாவதி மாதாஜி அன்மியூட்ல தான் இருக்கீங்க, படிங்க. புருஷ் பகவான் என்னை தனித்து எப்போதும் தனது மனதை ஈர்ப்பதில் ஈடுபடுத்தி வழியிலிருந்து சற்றும் பிறளாத பயிற்சி பார்த்தனே நிச்சயமாக என அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபியாச யோக யுக்தேன சேதசா நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பாதானி நைச்சிந்தயன். பரமபுருஷர் பகவான் என்னன்னா சொல்றாருன்னா, நீ என்ன தியானித்தியானா, நீ என்ன பத்தி உன் மனசுல நீ வச்சுண்டியானா யார் அவ பயிற்சி பண்றாளோ அவ நிச்சயமா என்ன எங்கிட்ட வந்துடுவாங்கிறார். அதுதான் இதுல இது பண்ண. அதனால நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பயிற்சி பண்றோமோ நம்ம இதுல இருந்து எல்லாம் நம்ம பகவான்கிட்ட நிச்சயமா ரீச் பண்ணிடணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. இது பவானி மாதாஜி நீங்க படிங்க, மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேவா மாதாஜி? ரேவதி மாதாஜி அவங்கள படிக்க சொல்லவா? நானே சொல்லிடுறேன். ஓகே மாதாஜி. இது ஒரு குட்டி கதை உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியாது. இந்த ஒரு அஜாமினன் ஒரு கன்னியாகுமரியில ஒரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு வேசிய மனம் புரிஞ்சு அவன் பை பர்த் பிராமணன். அவன் எல்லா அன்னத்தையும் அவன் எல்லாத்தையும் எழுந்துட்டான். மனைவி மக்களை பராமரிப்பதற்காக அவன் என்ன செஞ்சான்னா, கொள்ளை, சூதாடுதல், ஏமாற்றுதல், என்ன எல்லா பாவசைகளும் அவன் ஈடுபட்டு அவன் எத்தனை வருஷம் உயிரோட இருந்தான்? 88 ஆண்டு வரை அவன் உயிர்ந்தான். அவனுக்கு அந்த 88 ஆண்டுல 10 குழந்தைகள் பிறந்தது. அது எல்லா குழந்தைகளோட கடைசி மனதோட என்ன பேர் வச்சான்? நாராயணன் பேர் வச்சான். அந்த குழந்தை மேல அவருக்கு அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் அஜாமினனுக்கு ரொம்ப அதிக பற்று வச்சுட்டு இருந்தான். அந்த ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைய கொஞ்சி கொலாவி, நாராயணா இங்க வா, நாராயணா இதை சாப்பிடு, அது நிறைய தடவை அவனை பேரு கூட்டு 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 அவனையே நினைச்சுண்டு வாழ்ந்தான். அவனுக்கு தனக்கு மரணம் வந்துடுத்துன்னு கூட அவனுக்கு தெரியல. அது அப்புறம் மரணம் வரும்போது யமராஜா எல்லாம் வராரு. என்ன இவர் நிறைய தப்பு தண்டா பண்ணியிருக்காரு இல்லையா? இவர் நிறைய எல்லாம் நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காரு இல்லையா? அவர் ஒழுங்கான இது இல்லை இல்லையா? அதனால யமராஜா வந்தார். யமராஜா பார்த்தோன்னா எல்லாரும் வேற மாதிரி
அவளோட பார்த்தோன்னே நான் இவன் அஜாமினன் பயந்து போயிட்டான். என்னடா அது யார் வரா நம்மகிட்ட, இப்படி வராளே 2 பேர் இப்படி இது மாதிரி பூதம் மாதிரி வராளே, இப்படி இந்த அருவருப்பா இருக்கு, அவளோட உடல் எல்லாம் எப்படி இருக்கா பாக்குறதுக்கு எல்லாம் நினைச்சுட்டு பயந்து விடுறாரு. அவர் பயந்துனோடனே அவர் நாராயணா நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறாரு. நாராயணன் அவர் யார கூப்பிடுறாரு? பகவான கூப்பிடல. அவர் கூப்பிடுறது தன்னோட பையனை நாராயணன். நிறைய கூட்டு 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 நாராயணன் உடனே விஷ்ணு தூதுக்காரெல்லாம் வந்துட்டான். ஐயோ நாராயண் யாரோ பக்தன் நம்மளை கூப்பிடுறான், அதனால நம்ம உடனே போயணும். விஷ்ணு தூதன் வந்தோடனே யமராஜாக்காரெல்லாம் ஐயோ இவன் இவ்வளவு பாவம் பண்ணிருக்கானே, இந்த விஷ்ணு தூதன்லாம் யாரு வரா? அவெல்லாம் இதுக்கு முன்னாடி யமராஜா அவெல்லாம் விஷ்ணு தூதனை பார்த்ததே கிடையாது. அவ விஷ்ணு தூதன் அவ்வளவு அழகான் பாக்குறதுக்கு, மஞ்சள் உடையெல்லாம் அவ அணிஞ்சு அவ எல்லாம் இது பத்தி எல்லாம் இது பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அஜ்மிலான் ஆக்சுவலா எப்படி இது பாக்குறான், எப்படி அவன் தப்பா எண்ணத்துல வந்துடுறான். ஒரு நாள் ஃபாரஸ்ட போயிட்டு பார்க்க கூடாதிய ஒருத்தர் அவளை பார்த்துட்டதுனால அவனோட மனசே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிடுது. அதான் காரணம், அவனோட மூல காரணம் எது? அவன் இது மாதிரி ஆறதுக்கு இதுதான் காரணம். அப்புறம் அந்த எல்லாம் வந்த உடனே அதுக்கப்புறம் ஐயோ இவ யார் இவா அப்படின்னு நான் யமராஜா கிட்ட போய் சொல்றேன். இவரெல்லாம் நாங்க வந்திருக்கும் போது நாங்க தானே போயணும், இன்னொருத்தர் எப்படி வர முடியும்? அப்புறம் அவர் சொல்றாரு நாராயணாவோட ரூபத்தை வந்திருக்காரு, அதனால நீங்க அதெல்லாம் ஒண்ணு பண்ண வேண்டாம் அவருக்கு அவ எக்ஸ்பிளைன் பண்றா. அதுக்கப்புறம் இவ விஷ்ணு தூதா இவர் அழிச்சுட்டு போறான்னு. இதுதான் இந்த ஹஜ்மிலானோட கதை. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிடிச்சதா கதை? இந்த பாருங்க, அதான் அஜாமினன் பயங்கரமான தோற்றம் பார்த்தீங்களா? 2 பேர் இருக்கார் பார்த்தீங்களா? அது யமதூதர்கள் கையில பாசக்கயிற்றுடன் வருவதை பார்த்து அதனால் கலக்கமடைந்த தன் மகனை நாராயணா என்று பலமாக அழைத்தான். அஜாமினன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால் உடனடியாக விஷ்ணு தூதர்கள் அங்கே அஜாமினன் உயிரை பெருப்பெறிலிருந்து யமதூதர்களை தடுத்தனர். பார்த்தீங்களா? இவெல்லாம் முதல்ல வரா பாருங்க. இவ 2 பேரும் பாக்குறீங்களா இந்த படத்துல? நாராயணன் படுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவ 2 பேர் இவரோட எடுத்துன்னு போறதுக்காக வரா. இவன் நாராயணன் கூட்டத்தினால உடனே விஷ்ணு தூதா வந்துடுறா. எல்லாம் பார்த்தீங்களா? எல்லோ ட்ரெஸ் எவ்வளவு அழகா, எல்லாம் கையில சங்கு சக்கரம் எல்லாம் வச்சுட்டு எல்லாம் வரா பாருங்க, எல்லாம் இதுக்கு இதை அடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இதுல பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்புறம் யமதூதர்களுக்கு விஷ்ணு தூதர்களும் இடையிலான வாதம் பிரதிவாதங்கள், 2 பேருக்கும் ஆர்குமெண்ட் ஆயிடுது. நான் வந்திருக்கேன் எப்படி இருக்க முடியும்னு. அப்புறம் யமதூதர்களுக்கு யமராஜா வழங்கிய உடனே யமராஜா வாழ போனோடனே யமதூதருக்கு அவர் அறிவுரை கூறுகிறார். அப்புறம் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அடிச்சுது. அப்புறம் அது என்னாச்சு, இவர் கடைசியில நாராயணா சொன்னதுனாலதான் இவர் விஷ்ணு தூதர் இவாளெல்லாம் அழிச்சுட்டு போனார். அப்புறம் அதுல இருந்து யமராஜா பாதுகாப்பும் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. அது அந்த மாதிரி இதான் ஸ்டோரி இதோடது. இதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன ஸ்டோரினா, அப்புறம் யமதூதர்களுக்கும் இடையே அடைந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமினான் உயிர்களுக்கும் உழமுதிர் கடவுளுக்கும் இடையிலான உறவை பற்றிய தெய்வீக மத கோட்பாடுகள் புரிந்து கொள்ள முடிந்தது. அப்போதான் அவருக்கு 2 பேர் இதுதான். அப்பதான் அவருக்கு இந்த அவருக்கு தெரியுது நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், எப்படி உறவு இருக்கு. இது அவருக்கு எல்லாம் தெய்வீக மத கோட்பாடுகளை அவருக்கு புரிந்து கொள்ள முடிஞ்சது. இப்போ அவர் அதனால அவரே சேஞ்ச் ஆயிட்டார். இவர் பொறுமையான தூய பக்தர். அவரோட எல்லா பாவசாயங்களும் அவரால் நினைவுபடுத்திக்க முடிஞ்சது. அது தான் பண்ணினதுக்கு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்புறம் அவர் அந்த ரெஸ்ட் ஆஃப் த இதெல்லாம் அவர் என்ன பண்ணாருன்னா ஹரிபக்தி நெறியில் அப்புறம் வாழ்ந்துட்டு அவர் வைகுண்டம் ஏறி வைகுண்டர் அவர் அடைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைட் 8.9 யார் படிக்கிற? சீக்கிரம் படிங்கோ. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. பவானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட ஸ்லோகாவும் வாசிச்சிருங்க மாதாஜி. ஸ்லோகா வாசிச்சுட்டு டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. உங்களை மாதிரி எல்லாம் வாசிக்க தெரியாது, தப்பா வாசிச்சிருவேன், அதான் பயமா இருக்கு. சரி டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. ஓகே. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துகளுக்கு அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடையனர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் அவரை பத்தி சொல்கிறார், எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களையும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷனை ஒருவன் என்னைக்குமே தியானம் பண்ண. அவர் எல்லாமே அவருக்கு தெரியும் எல்லாம். அவர் ரொம்ப ரொம்ப பழையானவர். அவர் எல்லாரையும் கட்டுப்படுத்துவார். அவர் அணுவை விட குட்டி சின்னவர். அப்புறம் எல்லாரையும் அவர்தான் பராமரிப்பவர். அவர் எல்லாம் இந்த பௌதிக கருத்துக்களுக்கு அவெல்லாம் இதோட எல்லாமே அப்பாற்பட்டவர். அவரை புரிந்து கொள்ளுகிறது ரொம்ப ரொம்ப கடினம். அது அவர் ரூபமுடைய நபர். ரூபம் இருக்கு அவருக்கு. அவர் எப்படி சூரியன் எப்படி நம்மளுக்கு பிரகாசம் கொடுக்கறதோ அந்த மாதிரி பிரகாசம் உள்ளவர். அப்புறம் அவர் ஜட இயற்கையோட எல்லாம் கடந்து அவர் ஒரு உன்னதமானவர். அப்புறம் அதனாலேயாவது பரமபுருஷனை நம்ம நிச்சயமா தியானம் செய்யணும். அதுதான் நம்ம சொல்றது இதுல. அதுக்கப்புறம் அதுல என்னன்னா ஒரு புத்திசாலி என்ன பண்ணுவான்னா, இதெல்லாம் நம்ம பகவான் எப்படி எல்லாம் பட்டு எப்போதும் நல்லா தியானம் பண்ணி எப்படி இந்த நம்ம துக்காலயம் அசாசத்துவம் அதுல இருந்து எப்படி நம்ம ஈடுபட்டு நம்ம எப்படி ஆன்மீக உலகத்தை ரீச் பண்ணிடும். அதேதான் பக்தர்கள் எப்போதும் பகவானே நினைச்சுட்டு அவர் ஹரி நாம சங்கீதனை பாடிட்டு அவர் எப்படி நம்மளுடைய இலக்கு என்னன்னு சொல்லிட்டு பரமபுருஷனை எப்படி தியானம் செய்யணும், எப்படி நம்ம என்ன பண்ணினா நம்ம தியானம் பண்ணினா நம்ம பரமபுருஷனை அடைய முடியும், அதே ஒரு இலக்கா வச்சுக்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூமி பிரம்மாவை பார்க்க சென்று அசுர மன்னர்கள் மூலம் ஏற்பட்ட பேரிடர்களை கூறினார். பூமி பசி வடிவம் பெற்று பிரம்மாவின் முன் தன் கண்களை வருவித்தார். பின்னர் பிரம்மா விஷ்ணுவிடமிருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி அனுப்பும் போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிருந்தார். பிரம்மா தேவர்களை நோக்கி செய்தி தெரிவித்தார். இது ஒரு ஸ்டோரி தான். எல்லாரும் பிரம்மாவை பார்க்க செய்கிறார். அப்போ அவளோட அசுர மன்னர்கள் எல்லாம் என்னெல்லாம் பேரிடர்களோ அதெல்லாம் கூறினார். பூமி பசு வடிவம் பெற்று தன்னோட பிரம்மா தன்னோட என்னெல்லாம் அநியாயம் அடிக்கிறதுன்னு அவர் பூமி மாதா சொல்றாரு அவர்கிட்ட பிரம்மா. அப்புறம் என்ன பண்றாருன்னா பிரம்மா விஷ்ணுகிட்ட இருந்து பிரம்மாவுக்கு செய்தி அனுப்புகிறார். அப்புறம் அதுல தனிப்பட்ட எல்லாரும் அவர் பிரம்மா தியானம் செஞ்சு தேவர்களுக்கும் இத பத்தி செய்தி எல்லாம் தெரிவிக்கிறார். அதுதான் இதுல இருக்கிறது. இந்த விலாச விரிவாக்கம் என்னன்னா, விலாச வகை பிரப விலாசம் என்று 4 விரிவுகள் பலராம பகவானிடந்து வைபவ பிரகாசம் தோன்றியவை. வசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யுமன், அனிருத்தா. பிரபாவ வெளிப்பாடுகள் முழுமையாக ஆற்றல் மிக்கவை. வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி. விலாச வகை பிரபாவ அரசா என்று 4 விருவங்கள் இருக்கு. அது பலராமர் பகவானிடமிருந்து வைபவ பிரகாசா தோன்றினது. வசுதேவர், சங்கர்ஷ்ணன், பிரத்யுமன், அனிருத்தா. அதுக்கப்புறம் பிரபாவ வெளிப்பாடுகள் இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் இதுல சாப்டர்ல நம்ம விரிவா நீங்கள்லாம் லெவல் 2க்கு வாங்குவோம். இதெல்லாம் நம்ம நல்ல டீட்டெயிலா படிக்கலாம். இது கொஞ்சம் நம்மளோட இதுதான் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான் பகவத்கீதா. இது நம்ம ஆக்சுவலா 18 days எடுக்கிறோம். உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இதுல இன்னும் நம்ம டீப்பா போனா இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு. அதனால எல்லாரும் இது முடிஞ்சோட லெவல் 2ல நிச்சயமா எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. மறக்காம ஒருத்தர் கூட சேராம இருக்காதீங்க. இதான் என்னோட வேண்டுகோள். அப்புறம் இன்னொன்னா பிரபா வெளிப்பாடுகள்ல என்னன்னா ஒரு ஆற்றல் மிக்கவை. அது அப்புறம் வைபவம் என்னன்னா ஒரு சக்தி வாய்ந்தவை. அதுதான் இதுல காமிக்குது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு. ரமணி மாதாஜி படிங்க மாதாஜி. ரமணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. நான் கொஞ்சம் டிரைவிங்ல இருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே. சாந்தி மாதாஜி படிங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி. சோலை பாண்டீஸ்வரி மாதாஜி. சீக்கிரம் வாங்க மாதாஜி. டைம் வேஸ்டா போகுது பாருங்க. 14 நிமிஷம் தான் இருக்கு மாதாஜி. நான் படிக்கிறேன். மாம் உபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் ஆஸ்வசதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதஹ. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்தென்று தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். இதெல்லாம் யாரு பக்தி யோகிகள் இருக்காளோ
மகாத்மாக்களை என்ன அடைந்து இது வந்து இந்த உலகம் எப்படி துக்காலயம் அசாஸ்வதம், என்னைக்குமே எல்லாமே துக்கம் தான். இது வந்து டெம்பரரி, இதுல ஒண்ணுமே பெர்மனண்டே கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா வந்து நம்ம இதுல இருந்து எப்படி நம்ம பக்தியில நம்ம எப்படி நம்ம போக முடியுமோ, எப்படி அதே மாதிரி அதே இதுல இது பண்ணிட்டு நம்ம அந்த பக்குவத்தை நம்ம எல்லாம் அடையணும். இப்ப என்ன தற்காலிக எல்லாம் என்னெல்லாம் எப்போது 4 தான் தெரியுமே உங்களுக்கு, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், எல்லாமே ஃபுல்லா துன்பங்களை தான் இருந்தது. இது வந்து நம்ம வந்து இந்த இந்த நம்ம எந்த பக்குவ நிலையில அடையணும், கோலோக விருந்தாவன் என்ற கிருஷ்ணலோகத்தை எப்படி அடையணும், நம்மளோட ஒரு இலக்கம் வச்சுக்கணும். யாருமே இங்க வந்து திருப்பி வர்றது இல்லை. அதனால எல்லாமே நம்மளுக்கு வந்து பௌதிகத்தை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வெளியில வர முடியுமோ, நம்ம நிறைய எப்படி நம்ம பாகவதம், பகவத்கீதா எல்லாம் எப்படி நம்ம படிக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நேம் சேன் பண்றோமோ, இதுல இருந்து நம்ம எல்லாம் வெளியில வரலாம் எல்லாம் நம்ம இதுல. அதனால என்னைக்குமே நம்ம கிருஷ்ணா இயக்கத்தை விட்டுட்டு வெளியிலேயே போக கூடாது. அதுதான் என்னைக்குமே கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கணும் இதே இதுல நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு. ब्रह्मा पुवनालोकः पुनरवर्तिन अर्जुन மாமுபேதே து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களை. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவியே எடுப்பதில்லை. இது என்ன சொல்றாருன்னா, ஜட உலகில வந்து மிக உயர்ந்த லோகத்தை, மேல இருக்கிற லோகம், அதுல இருந்து தாழ்ந்த உலகம் மட்டும் என்னைக்குமே பிறப்பு இறப்பு நடந்துட்டே இருக்கு. அது சைக்கிள். அது வந்து ஃபுல்லா வந்து துன்பம் இருக்கிற இடமே அதுனா. அதனால அவர் பகவான் என்ன சொல்றாருன்னா, குந்தியின் மகனே, என்னோட இலக்கு யாரு அடைகிறாளோ அவளுக்கு வந்து மறுபிறவி கிடையவே கிடையாது. அதுதான் சொல்றாரு எல்லாத்தையும் திருப்பி. அதனால இதுல இருந்து நம்ம இதுல வீழ்ச்சியில இருந்து வெளியில வந்து நம்ம வந்து எப்படி கிருஷ்ண உணர்வு நம்ம வளர்த்து கொள்ளணுமோ, அதுக்கப்புறம் அதுல எப்படி நம்ம வந்து அதுக்கு நம்ம என்னெல்லாம் பயிற்சி பண்ண முடியுமோ, எப்படி நம்மளுக்கு முன்னேற்றம் அடைய முடியுமோ, படிப்படியாக நம்ம உயர்ந்த உலோகங்களை அடைந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற பிளயத்திலேருந்து ஆன்மீக உலகத்துல எப்படி நம்ம போறோம், அதுதான் நம்மளோட இலக்கா வச்சுட்டு நம்ம வந்து இதுல இருந்து நம்ம ஒரு குறிக்கோளா நம்ம இதுல ஆன்மீக உலகத்திற்கு நம்ம போயிடணும். அது நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு. ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. யார் வேணாலும் படிங்க. சாந்தி மாதாஜி, திருநாவுக்கரசு பிரபுஜி. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையில் இருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யகத்துடன் இணைந்து விடுகின்றனர். மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றன. பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லிருக்குன்னா, நம்ம வந்து மீண்டும் நம்ம வந்து பிரம்மாவின் பகல் வரும்போது என்ன ஆகுது, இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் தோன்றுகிறார். அப்புறம் எப்படி பிரம்மாவோட இரவு வரும்போது இவாள்லாம் அழிக்கப்படுகிறார். அது வந்து எப்போதும் இந்த சைக்கிள் போயிட்டே இருக்கு. ஆனா வந்து என்னைக்குமே இந்த ஜட உலகில இருந்து இருக்கிறவாள்லாம் உயர் கிரகங்களுக்கு போலாம். ஆனா இந்த திருப்பியும் இந்த பூலோகத்திற்கு வந்தா வேண்டாம். ஹையஸ்ட் நம்ம வந்து பிளானட்டுக்கு போனோம் வச்சுக்கோங்க, அதுல இருந்து நம்ம வெளியில வரவே வேண்டாம். அதான் கோலோக பிருந்தாவன். நம்மளோட அச்சீவ்மெண்ட் என்ன கோல் இருக்கணும், நம்ம எப்படி கோலோக பிருந்தாவனுக்கு எப்படி நம்ம வந்து ரீச் பண்ணணும். இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, மனிதனை கணக்கப்படி 1000 உகங்களை கொண்ட காலம்தான் பிரம்மாவின் ஒரு பகல். அதே மாதிரி இரவின் இருக்கும்போது அது வந்து அதுவும் போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் என்னன்னா, எல்லா ஜீவங்களும் இந்த உலகத்துல இந்த அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகிறார். பின்னர் இரவு வரும்போது அதோட இணைந்து விடுகின்றார், அவ்யக்துடன் இணைகிறார். அப்புறம் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்களை என்னன்னா திருப்பி தோன்றுகிறார். அவன் இரவு வரும்போது அவெல்லாம் அழிக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் சாந்தி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி படிங்க மாதாஜி. ஸ்கிரீன்ல தெரியல மாதாஜி. 8.20 எல்லாருமே புக் இருந்ததுன்னா புக் பக்கத்துல வச்சுக்கோங்க மாதாஜி. அந்த பிக்சர் பக்கத்துல இருக்கு பாருங்க மாதாஜி. 8.20 பரஸ்தஸ்மாத்து. இந்த சைடு கொண்டு வாங்க மாதாஜி. அப்போ உங்களுக்கு நான் படிக்கிறேன். சரி படிங்க பிரபுஜி, நீங்க படிங்க. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானது திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாக இயற்கை உள்ளது. அது பரமமானது என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது அப்பகுதி அழிவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரஸ்தஸ்மாத்து பாவோ அன்யோ அவ்யக்தோ அவ்யக்தா சனாதனா யஹ சர்வ சர்வேஷு பூதேஷு நஷ்யது சுன விஷ்யதே. இருப்பினும் தோன்றி மறைவு இந்த ஜடத்தில் அப்பால் நித்தியமான திவ்யமானது மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. இது பாருங்க, இத பிரம்மா எப்படி தோன்றார் அழிக்கிறார் எல்லாம் இதெல்லாம் இருந்தா கூட நம்மளுக்கு இன்னொரு ஒரு திவ்யமானதும் நித்தியமானதும் ஒரு இயற்கை இருக்கு. அதுதான் பரமன். அது அது அழிவடையுமா? அழிவடையவே அடையாது. அப்புறம் அத்தனைக்கும் இது இவலோகத்தில் அனைத்தும் அழிவடையும். ஆனா அந்த பகுதி மட்டும் அந்த அழிவுக்கு காரணமே கிடையாது. அதுதான் இதுல ஸ்லோகத்தை சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கிருஷ்ணரது ஒரு ஆன்மீக சக்தி இருக்கு. அது என்னைக்குமே திவ்யமானது நித்தியமானது. எப்படி பிரம்மாக்கு பகல இரவில் தோன்றி அழியும் இந்த ஜட இருக்கிற மாற்றங்கள் எல்லாம் இருக்கோ அதை விட அது ரொம்ப அப்பாற்பட்டது. அதுதான் கிருஷ்ணரோடது உயர் சக்தி. அதுதான் அதுக்கு இதுல நம்ம ஃபர்தரா பார்க்கணும். உயர்ந்த சக்தி தாழ்ந்த சக்தி நம்ம 7வது இதுல நம்ம அத்தியாயத்துல ஏற்கனவே நம்மளுக்கு இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதான் நெக்ஸ்ட் ஸ்லைட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ எது மாதாஜி ஒரு பரமகதியாக நிமிஷம் மாதாஜி. 8.24 படிங்க மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க. அப்படி புக் வச்சிருக்கீங்கன்னா 8.24 படிங்க. ஓகே மாதாஜி. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அக்னி ஜோதிர்ஹதி சுக்லஹ ஷண்மாச உத்தராயணம் தத்ர பிரயாத கச்சந்தி பிரம்மவிதோ ஜனஹ. யார் பரபிரம்மனை அறிந்தவர்கள் இருக்காளோ அவர் யார் அக்னி தேவன் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றார். நம்ம சரி இது எங்க சூரியன் வடக்கு நோக்கு செல்லும் பொழுது 6 மாதங்களில் யார் இந்த விலகைக்கு விட்டு செல்கிறாளோ அவ பரமனை நோக்கி அவெல்லாம் அடைகிறான். அதான். அப்புறம் அடுத்தது என்ன? துமோ ராத்திரி சதா கிருஷ்ணஹ ஷண்மாசம் தட்சிணாயனம் தத்ர சாந்திரம் அசம் ஜோதிர் யோகி பிராபிய நிவர்த்தத்தே. புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்கிறது. 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு செல்கிறவன் செல்லுகள் யோகிகள் சந்திரலோகத்தை அடித்து மீண்டும் திருப்பி வருகின்றன. இந்த பாக்கி என்னன்னா, இந்த பகையிலும் இரவிலும் தேய்பிறவினும் சூரியன் எங்க போறது? தெற்கு நோக்கி போறது. அதுக்கு என்ன சொல்றான்? 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு யாரு செல்லும் யோகிகள் நிச்சயமா சந்திரலோகத்தை அடைவான். அவன் திருப்பி இந்த இதுக்கு திருப்பியும் இந்த பூலோகத்தை திருப்பி வந்துடுவா அவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த இது ரமணி மாதாஜி படிங்க மாதாஜி. वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वं हितं विदित्वा योगी परं ஸ்தானம் உபைதி சாத்தியம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றான்? யாரு பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்காளோ, யார் பாதையை இருக்கிறாளோ, யார் வேதங்களை படித்திருக்கிறாளோ
அவ வந்து யாரு யாகங்கள் செய்கிறாளோ, தவம் யார் புரிகிறாளோ, தானம் யார் கொடுக்கிறாளோ, கர்மம் வந்து ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை அவள்லாம் இழக்கவே மாட்டா. யாரெல்லாம் வந்து யார் வந்து பக்தி தொண்டுல யார் பாதையில போகிறாளோ, யார் வேதங்களில படிக்கிறாளோ, யாரு வந்து யாகங்களை செய்கிறாளோ, அது மாதிரி யார் தவம் புரிகிறாளோ, யார் தானம் கொடுக்கிறாளோ, அப்புறம் கர்ம ஞான பாதைகளில யார் மேற்கொள்கிறாளோ அவளுக்கெல்லாம் அந்த அடையப்படும் பலன்களை அவளுக்கு அவளோட அந்த பலன்கள்லாம் அவளுக்கு போகவே போகாது. அவ எதையுமே இழக்க மாட்டா. அதனால பக்தி தொண்டர்ல யாரு செய்யற மூலமாக இதுல எல்லாத்தையும் அவள் பெற்று அவ வந்து இறுதியான எந்த நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். இதெல்லாம் யார் இதெல்லாம் பண்றாளோ அவள்லாம் இதெல்லாம் அவ எனத்தையும் பெற்று அவளுக்கு வந்து உன்னதமான அவளுக்கு அதுல இடம் கிடைக்கும். அது என்ன சொல்றேன்னா, இந்த கிருஷ்ணனுடைய பக்தி தொண்டியை வந்து 7லயும் 8 அத்தியாயத்துக்களுமே இந்த ஸ்லோகம் இதோட சுருக்கமான ஸ்லோகம். ஒரு வந்து யார் ஆன்மீக குருவன் யாரு இருக்காளோ, அவளோட வழிகாட்டுல யாரு போறாளோ, யார் வேதங்கள் கத்துக்கிறாளோ, யார் தவங்களையும் விரதங்களையும் யாரு ஃபாலோ பண்றாளோ, அவ வந்து ஒரு பிரம்மச்சாரி வந்து யார் ஆன்மீக குருவன் இல்லத்துல சேவகனை மாதிரி வீடு வீடாக யாரை யாசிக்கிறாளோ, யாரு கிடப்பதை எல்லாற்றையும் ஆன்மீக குருவிடம் சமர்ப்பிக்கிறாளோ, அப்புறம் யாரு குருவின் கட்டளைப்படியும் அவ வந்து உணவு உண்ண வேண்டும். அப்புறம் அவ வந்து சப்போஸ் அவர் வந்து ஆன்மீக குரு அவளை கூப்பிடலன்னு வச்சுக்கோங்க, அவன் விரதம் இருக்கணும். அதுக்கு இதெல்லாம் நம்ம தெய்வீக ஞாபகம் அது இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து கோலோக பிருந்தா கிருஷ்ணலோகாவை பத்தி இது சொல்லியிருக்கு. இது வந்து கிருஷ்ணலோகா வந்து இந்த பிரம்ம சம்ஹிதால சொல்லியிருக்கு. கோலோக நாமினி நிததாமி தாலேஷ தாசியா. இது வந்து நம்ம வந்து அப்புறமா இது வந்து இதுல மேல வந்து 6 பிளானட்ஸ் இருக்கு, கீழே 7 பிளானட்ஸ் இருக்கு இதுல. அதுக்கப்புறம் டிவிஷன் ஆஃப் கோலோகா கிருஷ்ணலோகா. இது கோகுலா தான் நம்மளோட கிருஷ்ணரோட இது. அதான் டாப் மோஸ்ட் இது நம்மளுக்கு வந்து மேல 6 இது இருக்கு பிளானட்ஸ் இருக்கு, கீழே 7 பிளானட்ஸ் இருக்கு. கீழே போக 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 நம்ம எவ்வளவு பாவம் பண்றோமோ ஸ்டெப் பை ஸ்டெப் கீழே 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 போயிட்டே இருப்போம். அப்புறம் நம்ம நல்ல காரியம் பண்ணா மேல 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 மேரி ஏறி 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 இது எல்லா பிளானட்ஸையும் எல்லாம் தாண்டி நம்மளோட எய்ம் என்ன இருக்கணும், கோலோகா விருந்தாவனுக்கு எப்படி ரீச் பண்ணணும். அதுக்கு ரீச் பண்றதுக்கு நம்ம இதெல்லாம் இந்த பகவத்கீதால ஸ்லோகத்துல எப்படி நம்ம ஆன்மீகத்துல எப்படி போனோம் அதெல்லாம் மனசுல வச்சுண்டு நம்ம அந்த மாதிரி ஃபாலோ பண்ணினா நம்ம நிச்சயமா கோலோக பிருந்தாவனுக்கு போகும். நிறைய அதை நம்ம படிச்சோம்ல, பலன் கருதக்கூடாது, நம்ம நிறைய தினம் தியானம் பண்ணணும், பிரசாதத்தை நம்ம பகவான்கிட்ட குத்துற அந்த பிரசாதத்தை உண்ணணும், அது மாதிரி நிறைய நம்ம இருக்கு. நம்ம போக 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 நம்ம இன்னும் படிச்சுட்டு போனா நம்ம எல்லாத்தையும் நம்ம எப்படி நம்ம வந்து பகவானோட இதுக்கு நம்ம எப்படி கோலோக பிருந்தாவனுக்கு எப்படி ரீச் பண்ணுவோம் நம்மளுக்கு இதுல நல்லா தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் இதான் ஃபுல்லா இந்த கோலோக பிருந்தாவன் சார்ட்டா இருக்கு. இதுல எல்லாம் பார்த்தீங்களா நீங்க எல்லாத்தையும் நான் சொன்னேன்ல, அந்த இதெல்லாம் எல்லாம் சக்கிகளா இருக்காங்க, லலிதா விஷாகா இதெல்லாம் கோபிகள், இதெல்லாம் சக்கிகள், இதெல்லாம் அஷ்டசக்கி, இதெல்லாம் இது அஷ்டசக்கியை காமிக்கிறது இது இந்த சார்ட்ல நம்மளுக்கு. அதனால எல்லாம் இது ஒண்ணு பார்த்து நாங்க கொஞ்சம் பெருசா பண்ணி பார்த்தேன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். இது நம்ம லெவல் 2ல போனா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா எல்லாம் நல்லா இன்னும் டீட்டெயிலா நம்ம இதை பார்க்க முடியும். இதை நம்ம ஷார்ட்டா நீங்க உங்களுக்கு இது நான் சொல்றேன். இது ஆமா இதெல்லாம் சுமுகா விதலா இதெல்லாம் இது மாதிரி இதெல்லாம் இது இருக்கு. அதனால நீங்க இதை நம்ம அப்புறமா இதெல்லாம் நம்ம இது பண்ணிட்டு டீட்டெயிலா இதெல்லாம் நம்ம நல்லா பார்ப்போம். இதெல்லாம் இது கிருஷ்ணலீலா. இது வந்து கிருஷ்ணலீலா அது பாக்குறேன் இல்லையா, கிருஷ்ணர் எப்படி அந்த கவோட எல்லாம் இருக்காரு, எப்படி கிருஷ்ணர் வந்து எப்படி எல்லாத்தையும் ஃபாரஸ்ட் எல்லாம் இதெல்லாம் இதோட மாடுகளோட அன்னத்தோட எல்லாத்தையும் எப்படி இது பண்றாரு, என்ஜாய் பண்றார். இதுல எல்லாம் கவோட எப்படி இருக்கார், பிளஸ் யசோதா அது எப்படி அவர் வந்து எப்படி மண்பானையில இருந்து தயிரால எடுத்து சாப்பிட்டு குரங்குகளுக்கு எல்லாம் எப்படி கொடுக்குறார் எல்லாம் இது பண்ணிட்டு அது கோபிகள் எல்லாம் வந்து நிறைய அங்க இருக்கிறவா எல்லாம் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுவா மாட்டேன் எல்லாம் அதுதான் இந்த பிக்சர்ஸ் எல்லாம் காமிக்கிறது மாதாஜி.
हरे कृष्णा माता जी। कृष्ण दीप्तीय पंत पंकज पंचरांता मध्येव मे विसतु मानसा राजहंसः प्राण प्रयाण समये कपवाद पित्तै शकण्डावरोधन विदस्मरणं सुतस्सुदो மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளை சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம் வாதம் பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்து விட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் நீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? நான் சொன்னேன் உங்களுக்கு ஏற்கனவே, நம்மளுக்கு மரணம் சமயத்துல நம்மளுக்கு வந்து நான் உங்களையே நினைச்சுக்கிறேன். ஆழ்வார் ஒருத்தர் சொல்றேன், நான் பகவானே உன்னையே நினைச்சுக்கிறேன், உன்னோட திருவடிகளையே எப்போதும் சதா சர்வ காலமும் நினைச்சுட்டு இருக்கேன். சப்போஸ் எனக்கு இதுல கபம் வந்தது வச்சுக்கோங்க, வாதம் வந்தது வச்சுக்கோங்க, பித்தம் வந்தது வச்சுக்கோங்க, நெஞ்சு வந்து அப்படியே நெருக்கி என்னால பேசவே முடியாம குரலும் போயிடுத்து வச்சுக்கோங்க, அப்படி மனசும் அப்படி தடுமாறி ஆயிடுச்சுன்னா இந்த மரண கடைசி காலத்துல நான் எப்படி கிருஷ்ணாவான நினைப்பேங்கிறார். அதுக்கு அவர் சொல்றாரு. அதுக்குதான் நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து முதல்ல இருந்து எப்போதும் நம்ம நாமஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தா வச்சுக்கோங்க, நம்மளோட ஒவ்வொரு அங்கமும் ஒரு குட்டி பார்ட்ஸ்லயும் அது அப்படியே அப்சர்வ் ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க சொல்லனா கூட உள்ளுக்குள்ளே அப்படி சவுண்ட் வரும். சச்சம் இப்பெல்லாம் இப்ப என்ன ஆயிடுது, நம்ம சிவன் கோயில்ல போட்டா கூட ஹரே கிருஷ்ணா தான் வாயிலிருந்து அடிக்க வருது, டக்கால் அதான் வருது. இன்னொரு கோயில் போனா ஹரே கிருஷ்ணா தான் வருது. அதே மாதிரி நம்மளோட உடம்புலயும் ஒரே ஒன் பார்ட் ஆஃப் த இந்த ஸ்லோகம் வந்துடுதுன்னா நம்ம வந்து மரண தருவாயில கூட நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொல்லலைன்னா கூட அது உள்ளுக்குள்ள சொல்லுவான், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமன் அப்படி பகவான் சொல்றாரு. அதனால நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பிராக்டிஸ் ஒரு ப்ராவர்ப் கூட இருக்கு இங்கிலீஷ்ல, நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணுவோம் அப்பதான் நம்ம பர்ஃபெக்ட் ஆகும். அதனால பிராக்டிஸ் பண்ண தன்னோட நம்மளோட ரத்தத்திலையும் ஒவ்வொரு அங்கத்திலையும் அப்படியே ஊறிடும். அது ஊறிடுத்துன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு எங்க போனாலும் உட்காண்டா ஹரே கிருஷ்ணா, நின்னா ஹரே கிருஷ்ணா, சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஹரே கிருஷ்ணா சதா சர்வ காலமும் நம்ம எப்போது ஹரே கிருஷ்ணா எப்படி ஜபம் பண்ணணும் அதேதான் மனசுல இருக்கும். அதனாலதான் ஸ்டெப் பை ஸ்டெப் இது பத்தி ஒரு ஆழ்வார் கூட வந்து சொல்லியிருப்பார் மாதாஜி, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வை அப்படின்ட்டு. ஆமா, இப்போதே சொல்லிடும். இல்ல நீங்க தினம் சொன்னா கூட வச்சுக்கோங்க, அப்படியே ஊறிடுமா உங்களோட உடம்புல. அப்படியே ஒவ்வொரு பார்ட் ஆஃப் த பாடி, ஒவ்வொரு செல்ஸ், ஒவ்வொரு இடமும் அது அப்படியே ஹரே கிருஷ்ணா அப்படி சொல்லுமா நம்மள பார்ட் ஆஃப் த பாடி. அதனால நீங்க உங்களுக்கு வாயில வரமுன்னா கூட அந்த மனசுலயே அப்படி தியானம் அப்படியே போயிட்டே இருக்குமா ஆட்டோமேட்டிக்கலா. நீங்க சொல்ல முடியலன்னு கூட நம்மளுக்கு தோணும், ஐயோ நம்மளால ஸ்மரணம் பண்ண முடியல, ஆனா அப்படியே ஹரே கிருஷ்ணான்னு அப்படி சொல்லிட்டே இருக்குமா. அப்படிதான் இருந்தாலும் கோபிகள்லாம் எப்படி தூய பக்தர்கள்ங்கிறா, எப்போது அவ வந்து வீட்டுல இருக்கிறவாளை கூட விட்டுட்டு சமையல் பண்ணிட்டா எல்லாம் ஓடி வந்துருவாளாம் கிருஷ்ணா வந்தாருன்னா. ஒண்ணுமே வீட்டுல ஒருத்தருமே அதே இருக்க மாட்டான். அந்த மாதிரி கோபியர்களுக்கு எல்லாம் அப்படி ஒரு இது. அதான் ஒரு தடவை பிரம்மாவா யாரோ கடவுள் வந்து யாரோ ஒரு பகவான் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப தலைவலிக்கிறது, அதனால நீங்க வந்து பாதாரம் இது கொண்டு வாங்கோங்கிற எல்லாரும். ஐயோ திருவடி எப்படி கொண்டு வர முடியும் பகவானுக்கான்னு ஒவ்வொருத்தரும் யோசிக்கிறார். ஒரு பகவான்ட்டையும் போறார். ஐ திங்க் நாரதர் நினைக்கிறேன்னா. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் போனோடனே கடைசியில அவர் சொல்றாரு, ஒருத்தருமே தரத்துக்கு தயாரா இல்ல, எல்லாரும் யோசிக்கிறா எங்களோட இது எப்படி நான் உங்களுக்கு கொடுக்க முடியும் பகவானுக்குன்னு. சரி நீ ஒண்ணு பண்ணு, கோபியர்கிட்ட போங்கிறா. அப்ப எல்லாம் கோபியர் போனா சரியா அவரு கிருஷ்ணருக்கு பகவானுக்கு தலைவலிக்கிறதுனால அவளோட பாதர் இது பண்ணாலும் சரியாயிடுங்க. அவ கிருஷ்ணா வந்து என்ன பண்றான்னா நாரதரும் யாரும் வேற யாரும் பக்தர் போறார், கோபிகள் எல்லாரும் கொண்டு வந்து வைக்கிறா. அப்புறம் உங்களுக்கு எல்லாம் அப்புறம் இது இல்லையானா பரவாயில்ல, முதல்ல கிருஷ்ணருக்கு தலைவலிக்க கூடாது, அதை முதல்ல எடுத்துட்டு போங்க, அதுதான் எங்களோட மெயின் எய்ம் இன் லைஃப். அப்படி அதுதான் தூய பக்தி. அதே மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு தூய பக்திக்கு. அது மாதிரி நம்ம படிக்க எல்லாம் நல்லா தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சபரி கூட வந்து பழத்தை வந்து கடிச்சு கொடுப்பாங்க ராமாயணத்துல. ஆமா சாட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸ்வீட்டா இருக்கான்னு தான் பாப்பேன். இன்னொருத்தர் கூட சொல்லுவாங்க, நீ எப்படி எச்சலானது, நீ வந்து சபரி இந்த பழத்தை எப்படி கொடுக்கறேன்னு. அது அவ வந்து அப்படி மனசோட அவ அப்படியே இது ஃபுல்லா பகவானுக்கு நம்மளுக்கு ஒண்ணு கூட புளிப்பா தரக்கூடாது, எல்லாம் ஸ்வீட்டா தரணும். அவளோட மெயின் எய்ம் இன் லைஃப் அதுதான் சபரிக்கு. அதுதான் சுருக்கம் பார்ப்போமா. 8வது சுருக்கம் வந்து முதல்ல என்ன சொல்றது, அர்ஜுனோட 8 கேள்விகளுக்கு பதில் அளித்தேன். 8.1 to 8.4 அவன் என்ன கேட்டார், 5 ஒரு ஃபர்ஸ்ட் வேர்ஸ்ல கேட்டார், 2வது 3 கேள்விக்கு அதுக்கு பதில் அளித்தார் அவர்.
அப்புறம் எப்படி ரெண்டாவது எப்படின்னா எந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி, இறந்த நேரத்தில் எப்படி கொண்டு நம்ம பார்த்தோம். 8.5ல இருந்து 8.8ல எப்படிலாம் நினைவு கொண்டா இறந்த நேரத்துல என்ன நம்ம பண்ணா நம்மளுக்கு வந்து பகவான்கிட்ட நம்ம நினைவு வர முடியும், நம்ம எல்லாத்தையும் அதை பார்த்தோம் நம்ம. அப்புறம் யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படி, அதுவும் பார்த்தோம். தூய பக்தியால் கிருஷ்ணன் நினைவுபடுத்து, தூய பக்தி ஒருத்தர் எப்படி இருக்காளோ எப்படி கிருஷ்ணன் நினைவுபடுத்த முடியுமோ அதுவும் நம்ம பார்த்தோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி, ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படின்னு அதுவும் பார்த்தோம். பொருள் எப்படி இருக்கு, நம்மளுக்கு பிறப்பு இறப்பு 4 வகையிலையும் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். திருப்பி சைக்கிள் அதே திருப்பி இந்த உலகத்துக்கே திருப்பி வந்துட்டு இருக்கோம். ஆன்மீக உலகத்துல இருந்தா நம்ம திருப்பியும் வர வேண்டாம், நம்ம ஸ்ட்ரெயிட்டா கோலோகன் பிருந்தாவனுக்கு தான் நம்ம போவோம். அப்புறம் பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக ஆச்சு. கிருஷ்ணர் பெறுவது தூய பக்தியின் உச்சநிலை. கிருஷ்ணர் நம்மளை பெறுவதற்காக தூய பக்தியின் உச்சநிலை என்ன பண்ணணும், அதெல்லாம் நம்ம வந்து நாமஸ்மரணம் பண்ணி, அப்புறம் கிருஷ்ணரையே போதும் பகவத்கீதா பாகவதம் எல்லாம் புஸ்தகம் படிச்சு, அப்புறம் நம்மளுக்கு எப்படி ஆன்மீக குருகள் நம்மளுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அவருக்கு தொண்டு புரிஞ்சு அவருக்கு சேவை பண்ணி நம்மளோட குரு பரம்பராவோட நம்மள ஃபாலோ பண்ணி டிசிப்ளின் செக்ஷன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அவா சொன்னது பிரபு பாதா என்னெல்லாம் நம்மளுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு எல்லாம் அகில உலகம் செஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அவ அந்த இதுல 40 ரூபா வச்சுட்டு அவர் ஜல்தூதா ஷிப்ல போனார். அவர் எங்க எப்படி கஷ்டப்பட்டார், ஒவ்வொரு ரோட்லயும் தண்டமா எங்கேயோ வந்துட்டு அங்கேயே இது பண்ணி எங்கே வந்து அதுல ஜலதூதா ஷிப்லயே அவருக்கு 2 ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு. அவர் இப்படி இவ்வளவு பண்ணது அவரோட போதனைகள் நம்மளா ஃபாலோ பண்ணி நம்ம ஆன்மீக உலகத்துல இருந்து இது பண்ணிட்டு கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட் எவ்வளவு நம்ம பரப்ப முடியுமோ அவ்வளவு எல்லாருக்கும் பரப்பி பகவத்கீதா கிளாஸ் எல்லாரும் நீங்களும் வாங்கோன்னு இது பண்ணி எல்லாருக்கும் பகவத்கீதாவோட நாலேஜ் எல்லாரும் கொடுக்க சிறு வேண்டுகோள் எனக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் ஒரு விஷயம் பதிவு பண்ண விரும்புறேன் மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம் குமுதா மாதாஜி, ஒரே ஒரு நிமிஷம். லலிதா மாதாஜிய நீங்க ஹோஸ்ட் பண்ணுங்க. ரேவதி மாதாஜி நம்ம லைவ் ஸ்டாப் பண்ணிரலாம். லலிதா மாதாஜி நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிருங்க மாதாஜி. யா பண்றேன். ரேவதி மாதாஜி லலிதா மாதாஜிய ஹோஸ்ட் பண்ணிருங்க. சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஓ மாதாஜி பண்ணிட்டா, வெரி குட். ஓ இல்ல மாதாஜி நான் ரெக்கார்டிங் தான் ஸ்டாப் பண்ணேன் மாதாஜி. ஓகே இல்ல இதுவும் ஒழுங்கா போயிட்டு இருக்கு மாதாஜி. என்ன ஹோஸ்ட் பண்ணணும்னா ஸ்டாப், இல்ல நீங்க செஷன் க்ளோஸ் நீங்க க்ளோஸ் பண்ண क्वेश्चन ஆன்சர் இருக்காது இல்லையா? என்னோட பேருக்கு எகெயின்ஸ்ட் அந்த 3 டாட்ஸ் வரும் பாருங்க, அத கிளிக் பண்ணுங்க மாதாஜி. நீங்க ஹேண்ட் ரைஸ் வேணா பண்ணுங்க மாதாஜி, கஷ்டமா இருக்கு போல இருக்கு. ஒரு நிமிஷம் ஹேண்ட் ரைஸ். உங்களுக்கு நான் நேம் பண்ணாத ஒண்ணுமே இல்ல, பிளாங்கா இருக்கு. இதோ மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க பாருங்க மாதாஜி. ரேவதி மாதாஜி ஹோஸ்ட் ஆகட்டுமா மாதாஜினா? ஆமா அவங்கள ஹோஸ்ட் ஆக்குங்க, அப்ப அவங்க லைவ் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஓகே